அன்பர்கள் அனைவருக்கும் இனிய பெற்றோர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோர் நாக்குதல் தந்தைக்கு கடனே என்று புறநானூறு நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்றது. 10 மாதம் நொந்து சுமந்து நோவாமல் முளைதந்து வளர்த்தெடுத்து நம்மை ஆளாக்குகின்றவள் தாய். அதேபோல் நாம் அறிவில் சிறந்தவர்களாக ஆக்குவது தந்தையுடைய கடமையாக இருக்கின்றது. தன்னுடைய தோளிலே சுமந்து நான் பார்க்காத உலகத்தை எல்லாம் நீ பார்த்து வாழ்க்கையிலே உயர்வடைய வேண்டும் என்று தன்னுடைய பிள்ளைக்கு வழிகாட்டக்கூடியவன் தந்தை. எனவேதான் திரைப்படத்திலே பாடுவார்கள், பாலூட்டும் மண்ணை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன், துணையாக கொண்டு நீ நடை போடி இன்று, துணையாக கொண்டு நீ நடை போடி இன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று என்று அந்த பெற்றோர்களுக்கு பெருமை சேர்த்த விதமாக அந்த திரைப்பட பாடல் அமைந்திருக்கிறது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று நம்முடைய சான்றோர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய நிலை என்ன? வீட்டிற்கு பேரோ அன்னை இல்லம், வீட்டிற்கு பேரோ அன்னை இல்லம், ஆனால் அன்னை இருப்பதோ அநாதை இல்லம், ஆனால் அன்னை இருப்பதோ அநாதை இல்லம் என்கின்ற நிலைமையிலே தான் இன்றைய காலகட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு வயதான பெரியவரை அவருடைய மகன் ஒருவன் பராமரித்து கொண்டிருந்தான். ஆனால் அவர் இறந்து விடுகின்றார். இறந்த உடனே அவருடைய பொருட்களை எல்லாம் அங்கே ஓரம் கட்டி அவையெல்லாம் தீக்கிரையாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் கொஞ்ச நாள் கழித்து அந்த கணவனும் மனைவியும் பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த பெருசுக்கு நம்ம சாப்பாடு வந்ததுக்காக ஒரு மண் சட்டி வச்சுருந்தோமே, அந்த மண் சட்டியை மட்டும் காணும், மற்ற எல்லா பொருளையும் நம்ம கொளுத்திட்டோம், அந்த மண் சட்டி இருந்தால் அதையும் தூக்கி உடைச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இவர்கள் இருவரும் பேசி கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்ட அந்த வீட்டு பிள்ளை அவர்களுடைய மகன் வேகமாக ஓடி வருகின்றான். அந்த மண் சட்டியை கையிலே கொண்டு வருகின்றான். அப்பா, தாத்தாவுக்கு உணவு கொடுத்த இந்த மண் சட்டியை தானே அப்பா தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா, ஆமாடா இதைத்தாண்டா தேடிட்டு இருக்கேன், இது எதுக்குடா உனக்கு அப்படின்னா போல. அதுக்கு அந்த பையன் சொன்னான், நாளைக்கு இது உங்களுக்கு பயன்படுமேன்னு சொல்லி நான் பத்திரமாக வைத்திருக்கிறேன் அப்பா என்று சொன்னான். எனவே அன்பர்களே, நாம் பிள்ளைகளுக்கு எப்படி வழிகாட்டியாக இருக்கின்றோமோ அதுபோலதான் நமது பிள்ளைகளும் நாளைக்கு வளரும் என்பதை மனதிலே கொள்ள வேண்டும். தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்பச் செயல் என்றான் வள்ளுவன். அப்பாவுடைய கடமை தன்னுடைய மகனை சான்றோர்கள் நிறைந்த அவையிலே முதன்மையானவனாக ஆக்க வேண்டும். அதேபோல மகனுக்கும் கடமையை வள்ளுவன் சொல்லுகின்றான். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லென்னும் சொல், இவனை பெறுவதற்கு இவனுடைய தந்தை என்ன தவம் செய்தானோ என்று உலகத்தார் வியப்படையக்கூடிய அளவிலே நடந்து கொள்வதுதான் மகனின் கடமை என்று சொல்லுகின்றார். எனவே நாம் நல்ல பெற்றோர்களாக வாழ்ந்து காட்டினோம் என்று சொன்னால் நம்மை பின்பற்றி நம்முடைய பிள்ளைகளும் நாளைக்கு நல்ல பெற்றோர்களாக இருப்பார்கள். எனவே அப்படிப்பட்ட நல்ல ஒரு எதிர்காலத்தை நாம் எப்படி இருக்கின்றோமோ அதைத்தான் நம்முடைய பிள்ளைகளும் பின்பற்றும் என்பதை மனதிலே கொண்டு நம்முடைய பெற்றோர்களுக்கு தேவையான பராமரிப்புகளை நாம் செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளும் நாளைக்கு நமக்கு செய்யும். எனவே அன்பர்களே, பெற்றோர்களுடைய நல்ல ஆசிகள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு இந்த பெற்றோர் தின வாழ்த்துக்களை லேட்டாக சொன்னாலும் லேட்டஸ்டாக சொன்னதாக நினைத்து கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.